ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்கள்லாம் மில்லட் குக்கீஸ் சாப்பிட மாட்டேங்கிறாங்களா? அப்போ இந்த மாரி ஷேப் குக்கி கட்டர் வாங்கி, அதில வந்து குட்டி குட்டி ஸ்டாரு, ஹார்ட்டு, அதுக்கப்புறமா ஸ்கொயர் ஷேப்பு, ஃப்ளவர் ஷேப்பில நம்ம குக்கீஸை வந்துட்டு அழகா கட் பண்ணி, நம்ம பேக் பண்ணி குழந்தைங்களுக்கு குடுத்தோம் அப்படின்னா, பயங்கரமா அட்ராக்ட் ஆயிட்டு கண்டிப்பா சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து குழந்தைங்கள மில்லட் குக்கீஸ் சாப்பிட வைக்கலாம். இந்த மாரி நம்ப பிஸ்னஸ் பண்ணும்போது, கஸ்டமர்ஸுமே வந்துட்டு ரொம்ப விரும்பி இந்த மாரி ஷேப் குக்கி கட்டர்ல நம்ம கட் பண்ணது, ஹார்ட் ஷேப், ஃப்ளவர் ஷேப் எல்லாம் அவங்க குழந்தைங்களுக்கு வாங்கி குடுக்குறாங்க. ஸோ குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுறாங்கன்னு ஃபீட்பேக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டு ஷேர் பண்ணி விட்டுருங்க.